ராணியமங்கலத்தில் என்ன இம்பத்தும் அறியாம பேசும் கட்டபொம்மன் துறை பாதவில்லை ஒவ்வொரு வருட கட்டுமற்றான் நாசன் கட்டபொம்மன் மண்கோட்டை வச்சு மனக்கோட்டை கட்டும் கட்டபொம்மனுக்கு நான் யாரு என்று தெரிவிக்கணுமா? இந்த நாட்டில் 71 பாளையம் பிடிச்சவர்கள் அவரோட வரி கட்டி வரி கொடுத்து வருகிறார்களா? கட்டபொம்மன் வரி என்று கேட்டால் மானம் பொழிகிறது. நான் ஏன் அந்த மண்கோட்டையை கட்டும் கட்டபொம்மனுக்கு நான் யார் என்பது கணிக்கணுமா? ராணி வாகனத்தில் என்ன இம்பந்தம் நடக்கணும் கரியாம பேசுறான் கட்டபொம்மன் முட்டாள். நான் வெள்ளக்கார வீரம் உள்ள வெள்ளக்கார இறக்கம் உள்ள மனசுக்கார நான் வெள்ளக்கார வீரம் உள்ள வெள்ளக்கார இறக்கம் உள்ள மனசுக்கார நாங்க 300 நாள் காத்திருந்த முருகன் என்ற வடிவில முத்து ராமலிங்க தேவர போல் உலகு நீ நாசன் கட்டபொம்மன் ஊமத்துறை பாதுர்வல்லை மூவர் வரி கட்ட வருகிறமா? இந்த நாட்டில் 71 பாளையம் பட்டி சமுதாயம் அவரோட வரி கட்டி வரி கொடுத்து நண்பராக பழகி வருகிறார். கட்டபொம்மன் என்ற வரி என்று கேட்டால் மானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. நான் ஏன் மண்கோட்டை வச்சு மனக்கொட்டை கொட்டும் கட்டபொம்மனுக்கு நம்ம யாரு என்பதை தெரிவிக்கணுமா? ராணியமங்கலத்தில் இம்பம் துன்பம் நடக்கும் என்றும் அறியாமல் பேசும் கட்டபொம்மன் ஊமத்துறை பாதுர்வல்லை அவர் மூவரையும் பிடிக்காம ஒரு போதும் நமக்கு ஓய்வில்லைமா? இந்த நாட்டில் 71 பாளையம் பட்டி எந்த செம்மணி நம்மளிடம் வரி கட்டி வருகிறார்களா? இந்த நாட்டில் எனக்கு ஒரு நல்ல நண்பர் கிடைச்சிக்கான்னு பட்டாலும் தென்னகத்து நமக்கு மொத்தம் 71 பாளையப்பட்டு மன்னர்கள் வரி கட்டி வருகிறார்கள். 72வதாக பாண்டகங்குறிச்சி ஆளும் வீரபாண்டிய கட்டபொம்மன் மட்டும் வரி கட்ட மறுக்கிறார்கள். அந்த 71 பாளையப்பட்டு மன்னர்கள் எந்தெந்த ஒரு
அரசு நமக்கு வழி கொடுக்குறாங்க. ஆமான் சொல்றேன் கேட்டுக்கங்க. சொல்வான். ஆற்றங்கரை, நாகலாபுரம், எட்டியாபுரம், ஏழாயிரமண்ணை, காடல்குடி, குளத்தூர், மேல்மந்தை, கொல்லம்பட்டி, கோளாறுபட்டி, கடம்பூர், மணியாச்சி, தலைவன்கோட்டை, நெற்கடஞ்சவன், சொக்கமட்டி, ஊற்றுமலை, சேற்றூர், சிவகிரி, சிங்கமட்டி, அழகாபுரி, ஊர்காடு, சுரண்டை, சந்தையூர், எலுமலை, ரசக்கநாய்க்குமட்டி, கோட்டையூர், மருந்தாபுரி, மன்னார்கோட்டை, பாவாடி, இலக்கியனூர், முல்லையூர், கடவூர், இடையக்கோட்டை, நிலக்கோட்டை, தேவாரம், ராமபட்டினம், கல்போது, கன்னிவாடி, தொட்டப்பநாயக்கனூர், கம்பம், காசையூர், தோகைமலை, வாராப்பூர், பாடலூர், ஆயப்படி, சமுத்தூர், விருப்பாட்சி, வடமாத்தூர், கண்டமநாயக்கனூர், துமுச்சிநாயக்கனூர், நத்தம், வெள்ளியகுன்றம், மலைப்பட்டி, வடகரை, அம்மைநாயக்கனூர், ஓடிநாயக்கனூர், சக்கந்தி, மரவாலை, ரோசல்பட்டி, வீரமலை, பெரியகுளம், குருவிக்குளம், ஆத்திப்பட்டி, இலசை, மதுவார்பட்டி, கோம்பை, கூடலூர், கவுண்டன்பட்டி, குமாரவாடி, உத்தப்பநாயக்கனூர், கொல்லகொண்டான், காமநாயக்கனூர். ஓகே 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 மேன். அத்தனை வட்டி செமன் நம்மளோட வட்டி கட்டி வருது மேன். அந்த கட்டபொம்மை மட்டும் வண்டி கொட்ட மாதிரி விட்டான் நாசன். அவனை உடனடியாக நம்ம சந்திக்க வேண்டும் மேன். ஓகே எட்டியாவரம் இருந்து நம்மளிடம் என்ன லெட்டர் விட்டு விட்டேன் மேன். குற்றப்பத்திரிக்கை அது என்ன இருந்து போய் மேன். பையடுப்பா மழை வந்துச்சோ அச்சி. என்ன என்ன பத்திரிக்கை பூச்சி பிடிச்ச மாதிரி தூக்குறப்பல. என்னமான் பையன் என்ன வேண்டும் பெரியமான். பட்டலாம் நோ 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 பெரியமான். பட்டாளம் இந்த பட்டாளம் என்ன எடுக்கின்ற பெரியமான். அதானே ஒண்ணும் தெரியாது. எனக்கும் படிக்க தெரியாது. வழியில சமாளிச்சிரு. அவனுக்கும் படிக்க தெரியாது, தமிழ் தெரியாது. வாய்க்கு வந்து அடிப்போம். நோ நோ என்னமா நடைபெறமா பட்டாளம் அப்படி அப்படியே இருக்கு. என்னமா அப்படி அப்படி என்னமா என்ன பெரிய மாட்டா என்னமா என்ன திராசுல தூக்கிறது மாதிரி தூக்கிக்கிறப்பல. மூவர் மலட்டார் இப்படிக்கு எட்டியாவரம் எட்டப்பன் உடனடியாக தனிமையாக இருக்கும் கட்டபொம்மனுக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கொண்டுமான். ராணி மகாலத்தில் என்ன அறியாம பேச கட்டபொம்மனுக்கு நம்ம யார் என்பதை தெரிவிக்க வேண்டும். ஓகே ஓகே மேம். ராணியம்மாள் உள்ள காலையில ராணியம்மாள் உள்ள காலையில ராணுவ பேசுகிறான். ராணியம்மா உள்ளே அந்த ராணியம்மா உள்ளே நாளையிலே ஆணவம் பேசுகிறான். கட்டபொம்மும்
ஏமான் நம்ம உடனடியாக நம்ம செல்ல வேண்டுமா? போய் ஓகே. சென்னை நகர நாடு செங்கல்பட்டு வந்திருந்தோம். சென்னை நகர நகர்ந்து செங்கல்பட்டுமே வந்திருந்தோம். வாருங்க வாருங்க பத்தளமா வரிசையாக புத்தொடர்ந்து சென்னை நகர நகர்ந்து விழுப்புரமோ நட்டிருந்தோம். விழுப்புரமோ நிறுவிட்டு திருச்சி நகரம் வந்திருந்தோம். திருச்சி நகரம் நிறுவிட்டு கொடரோடு வந்திருந்தோம். வாருங்க வாருங்க பத்தளமா வரிசையாக புத்தொடர்ந்து மதுரை நகரம் வந்திருந்தோம். சார் நம்ம மதுரை நகரம் வந்து அடைந்து விட்டோம்மா. இது என்னமா உசர உசரமாக டெம்பிளாக தெரியுது என்னமா? டவர் மீனாட்சி அம்மன் கோவில். மீனாட்சி அம்மன் கோவில். லேடிஸ் கார்டு பெண் தெய்வம். என்னமா பெண் தெய்வத்தை விட்டு நாங்கள் பெண் தெய்வத்தை நாங்கள் வணங்குவதில்லை. இயேசுநாதரை ஒருவர் தான் வருவான். அப்படியானால் நம்மளை கட்டப்போவனை பிடிக்கிறதுக்கு ஒரு பூ கட்டி பாருமா. ஓகே. ஹலோ யார்மான்? மீனாட்சி அம்மன் கோவில் டெம்பிள் பூசாரி. ஹலோ யார்மான்? நாமக்கலே. திருநெல்வேலி. திருநெல்வேலி. யாரு யாரு? நாங்க லண்டன் துறைமுறை வந்திருக்கிறோமே. இதுக்கு வந்து எங்க கட்டப்பொம்மனை கைது செய்துள்ளமே. அதான் நல்லது கட்டி பார்க்கணும். பூ கட்டி போடுவோமே. கட்டி கட்டி போடுப்பா. மண்டல இருந்து யார் சேனத்தை சரியா வந்தீங்க? அது நீர் கீழே நாங்க வர மாட்டோம். பூ கட்டி போடுறீங்களா? ஆமா மேம். இந்த செருப்புல கலத்திட்டு வாங்கி போடுங்க. ஷூ ஒமிட் பண்ணியாச்சு. ஷூல கலர் ரிமூவ் பண்ணுங்க. பூராத்தி கட்டியாச்சு மேம். தட்சணை வச்சாச்சு மேம். தட்சணை எவ்வளவு வச்சிருக்கீங்க? எவ்வளவு மேம் வேணும் உங்களுக்கு? ஒரு 145 ரூபாய். 145. நான் சரக்கு வாங்க கேக்குற மாதிரில கேக்குறியா? வச்சுட்டேன் மேம். வச்சிட்டியா? வச்சாச்சு மேம். 145 ரூபாய் வச்சிட்டாரா? டேய் சிவப்பு பூ விழுந்துருக்கு மேம். சிவப்பு பூ. கிரேட் வெற்றி. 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 வெற்றி வெற்றி வெற்றி. என்னமான் வெற்றி வெற்றி ஒரு முகம் ஒரு மாதிரியாக பாடி இருக்கிறது. என்னமான் சிவப்பு பூ. கேச்சர் கேச்சர் கேச்சர். கமான் சிவப்பு பூ விழுந்தால நம்ம ஒரு ரூபாய் மஞ்சள் முடியாதுமான். என்னமான் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரி சென்னைக்கு பேப்பறியாமான். என்னமான் போருக்கு போகும்போது உனக்கு லீவு கொடுக்க முடியாதுமான். நோ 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 நோ. லீவ்ல தான்டா இருந்த. இப்ப லீவ் கேக்குறேன். என் முட்டாட்டி எங்க வெள்ளடா வச்சு? நோ நோ. என்னமான் சண்டைக்கு பேப்பறியாமான். நோ நோ நோ. ஒரு போதும் நடக்காதுமான். இந்த பொழுது பிறப்பட அந்த பாஞ்சிய தரமாட்டமாக்காம ஒரு போய் கிடைக்கல. ஓகே. நமக்கு சிவப்பு பூவுமே கிடைத்ததான சிவப்பு பூவுமே கிடைத்ததான சீமதிலும் போவோம் பார்க்கலாம். சிவப்பு பூவுமே கிடைத்ததான சீமதிலும் போவோம் பார்க்கலாம். சிவப்பு பூவுமே சிவப்பு பூவுமே விழுந்ததினால் சென்னதிரும்பினோம் போக மாட்டோம். எனக்கு ஆகாத பூவுமே கிடைத்ததான ஆங்கில நாட்டுக்கும் போக மாட்டேன். ஆகாத பூவுமே கிடைத்ததான ஆங்கில நாட்டுக்கும் போக மாட்டேன். ஆகாத பூமி விழுந்ததினால் ஆங்கில நாட்டுக்கு திரும்ப மாட்டோம். ஆங்கில நாட்டுக்கு திரும்ப மாட்டோம். கட்டப்பமான நான் பிடிக்காவிட்டா காலகுடை என்றோ சொல்லலாமா? ஏமான் உடனடியாக நம்ம மதுரை நகரம் வந்து செல்ல வேண்டும். ஓகே. மதுரை நகரம் தான் கடந்து விருது நகரம் வந்திருந்தோம். மதுரை நகரம் தான் கடந்து திருமங்கலம் வந்திருந்தோம். திருமங்கலம் நிறுவிட்டு சாத்தூர்
வேண்டும். ஏமான் நம்ம கோயில்பட்டி வந்து எடுத்து விட்டோமா? அங்கே அரண்மனையில் இருப்பது யார் வேண்டும் வருமான்? ஓகே அப்படியா மாட்டுக்காரவே மட்டை கொஞ்சம் பத்துக்கடா மாட்டுக்காரவே மட்டை கொஞ்சம் பத்து போடா காட்டு மல்லி புத்திருக்கு காவல்காரன் பார்த்திருக்கு காட்டு மல்லி புத்திருக்கு காவல்காரன் பார்த்திருக்கு ஹலோ ஆளு தெரிஞ்சடி மைக்கு இல்லையே நான் எட்டயபுரம் கோட்டை காவலன் ஹலோ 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 யார்மா? ஹலோ இல்ல ரொம்ப யார்மான்? நான் எட்டயபுரம் கோட்டை காவலாளி எட்டியாவரம் கோட்டை கமலன். கோட்டை காவலாளி எட்டியாவரம் கோட்டை கமலாளி. ஆமா எங்களை வர சொல்லிவிட்டு உங்க செம்மடி எங்கம்மா சென்றுக்கேமான்? அவர் வேட்டைக்கு போயிருக்கிறார் ஏன்னா எங்களை எங்கே வர சொல்லிவிட்டு ஓட்டைக்கு செட்டா எப்படிமான்? என்ன என்ன எங்களை வர சொல்லிவிட்டு ஓட்டைக்கு செட்டா எப்படிமான்? கோட்டைக்கு இல்ல வேட்டைக்கு வேட்டைக்கு ஏமான்? என்ன உங்க ஆளுக்கு காது கேட்டாங்க வேட்டைக்குன்னா ஓட்டைக்குங்கிறாரு ஓட்டை நடப்பிலே இருக்கிறாரு ஓஹோ நோட்டனமோட பேசலாம் திரையவர்களே ஹலோ ஓகே உங்களுக்காக ஆக வேண்டிய ஏற்பாடு அத்தனை என்ன ஏற்பாடு செஞ்சுக்கேமா? இப்ப பீரு பிராந்தி விஸ்கி நோ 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 அதெல்லாம் எங்க நாட்டிலே கொடுத்து அடிச்சு பச்சு வேற என்ன வச்சுக்கணுமா? கல்லு கல்லு இருக்கு வேணுமா? கல்வெட்டி நோ நோ வேற வேற என்னமா? கல்லு கல்லு கல்வெட்டி வேற வேற என்னமா ஏற்பாடு? எங்களுக்கு மது வந்து விட்டால் எங்களுக்கு ஒரு ஆடலும் பாடலும் பெண்குட்டி ஓகே அந்த பெண்குட்டியை கூப்பிட்டு விடுமா? கூட்டி விடவா? கூப்பிட்டு வாமா. ஓகே கமா லேடி அவர்தான் சின்ன துறை என்னடா இப்படி இருக்கானு இப்ப நான் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண வேண்டாம் மாமா? ஒரு டான்ஸ் ஆடுவாங்க நான் பண்ற மாதிரியே நீங்க பண்ணுவீங்களா? உங்களுக்கு எப்படி வெஸ்டர்ன்ல விடவா உங்களுக்கு வேற டப்பாவுல விடவா? இல்ல டப்பால விட பங்கி அடிச்சேண்டி
மரத்துல ஏறுது ஒதுங்காம ஆட மாட்டிய ஒட்டிக்கிட்டே ஆடுற. ஆமா அவனவே விடுமா சின்ன பையன் பாவம் ஏண்டி போட்டு மரத்துல விடுமா சின்ன பையன் ஒரு நாளைக்கு மரத்துல ஏறி இப்ப பாரு இந்த பெரிய துறையிட்ட எத ஆத்தங்கர ஓரத்திலே அங்கே வந்த வருவமா அழகழகாக கட்டி பழக வந்த வருவமா ஆத்தங்கர ஓரத்திலே அங்கே வந்த வருவமா அழகழகாக கட்டி பழக வந்த வருவமா கதிரவு வந்தவளா நினைவு காக வந்தவளா அவளா இவளா என்று நினைத்திருந்தேன் கிளிப்பிள்ளே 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 என்னக மயங்குது என்னக கலங்குது என்னக மயங்குது நாட்டு பாட்டு பாடுது ஓகே அவர் நாட்டு பாடுமா பாடுது 1 2 3 பீவோ பாய் ஆயிந்த வய யாரகர் இந்த பொண்ண கண்டற போல உண்டாகுது பீவோ பாய் ஆயிந்த வய யாரகர் இந்த பொண்ண கண்டற போல உண்டாகுது விரோதி பாய் ஆயின பையன் சேயார்கே ஏழுன பொண்ணு பொண்ணை கண்டதும் போதே உண்டாகுதே மஜ்னுனானடி மன்னம் போவது ஏனோடி மஜ்னுனானடி மன்னம் முடிப்பது ஏனோடி ஆபிவோபாய் ஆயினவே யாரகர் இந்த பொண்ணு கொண்ட போல உண்டாகுது அடிலெல்லாம் நீ எடி மஜ்னுனானடி மன்னம் போவது ஏனோடி மச்சனடி மனமுடிப்பது ஏனோடி அபிபாபாய் ஆயினவய யாரகர் இந்த பொண்ண கண்ட போல உண்டாகுது என்னடா இவ்வளவு குலுக்கி கிடைக்கிய அவள் ஆடி பாடி இருந்தால் கட்டப்பவனுக்கு இதாருமான் தந்த தன்மானம் கொடுத்தாருமா என்னது உங்க சாமானம் தரீங்களா சார் சன்மானம் சன்மானமா வைஷ்வரா சார் குட்டமுண்ட வரவாடா
நம்மளுக்கு ஆடி பாடி இருந்தா உடனடியாக நம்ம கட்டபொம்மனை பிடிக்க வேண்டுமா? உடனடியாக நம்ம செல்ல வேண்டும். ஓகே, ஆயிரம் கம்பளம் 100 பேர் யாரும் 64 படத்தில் வரும் துமன் தாதானி விளைவாளன் காதில் பார்க்க திருச்செந்தூர் ஆலயம் சென்று கற்பேனுமா? தலைமையில் இருக்கும் கட்டபொம்மனுக்கு நம்ம உடனடியாக நம்ம படையை தாமரபுரியாராக 2ஆக பிரிக்க வேண்டும். தாமரபுரி பாதகத்தை சந்திக்க வர வேண்டும். நெல்லுக்கு நெல் தருகிறியா இல்ல நேருடன் சண்டைக்கு வருகிறான்? ஓகே ஓகே. நெல்லுக்கு நெல்லு நெல்லுக்கு நெல்லு தருகிறாயா? நெல்லுக்கு நெல்லுமே தருகிறாயா? நேருடன் சண்டைக்கு வருகிறாயா? நெல்லுக்கு நெல்லு நீ வருகிறாயா? நேருடன் சண்டைக்கு வருகிறாயா? உடனடியாக நம்ம தாமிரபரணியாருக்கு செல்ல வேண்டும். நம்ம படையெல்லாம் தயாராக வேண்டுமா? ஓகே ஓகே.